ஸ்பேஸ பத்தி நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சிய பத்தியும் நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்பேஸ்ல இருந்து சிய பத்தின ஒரு ரிசர்ச்ல இப்ப புதுசான ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஸ்ட்ரேஞ்ச் நாய்ஸ் கேக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க அப்படின்னு பார்த்தோம்னா கரீபியன் சீல ஒரு ஸ்ட்ரேஞ்ச் நாய்ஸ் கேக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி இருக்கு அந்த சவுண்ட் அப்படின்னு பார்த்தா விசில் சவுண்ட் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ஏன் வருது அப்படின்றத இன்னும் சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கல. ஆனா இந்த சவுண்டை வந்து ஹியூமன் இயர்ஸாலே கேட்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தின போஸ்டர் சமூக வலைத்தளங்கள்ல போட்டதுக்கு அப்புறம் இதுக்கான லைக்ஸ் நிறைய வந்துட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை நிறைய பேர் ஷேரும் பண்ணிட்டு இருக்காங்க. இது கமெண்ட்ஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இதோட சவுண்ட் எப்படி இருந்துச்சுன்ற ஆடியோ ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்மருக்கு நம்ம இந்த சவுண்ட் என்ன அப்படின்றத போய் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ஏர்த்தை நம்ம அழிக்கிறதுனால அது ஹெல்ப் கேட்கறதுக்காக தான் இந்த சவுண்டை கொடுக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் இந்த வாரம் சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேரால பேசப்பட்டுச்சு. சாக்லேட் அப்படின்னு சொன்னா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம நிறைய சாக்லேட் சாப்பிடணும், டிஃப்ரெண்டான சாக்லேட் சாப்பிடணும்னு ஆசைப்படுவோம். ஆனா அதை சாப்பிட்டா ஃபேட் ஆயிருவோமே அப்படின்னு சொல்லியும் நம்ம யோசிப்போம். ஆனா இப்போ சயின்டிஸ்ட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா சாக்லேட்ஸ்ல இருந்து ஃபேட்டை கட் பண்றதுக்கான ஒரு புது டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எலக்ட்ரோரியாலஜின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த டெக்னிக் மூலமா எப்படி ஃபேட்டை குறைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எலக்ட்ரிக் ஃபீல்ஸை சாக்லேட் மேனுஃபேக்சர் பண்ணும்போது உள்ள அனுப்புறாங்களாம். அது மூலமா ஃபேட்டை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி நடக்குது, இது புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல நிறைய பேர் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபேட்டை குறைக்கிறதுனால யூஸே கிடையாது, அதுல இருக்க சுகரை கட் பண்ணுங்க, அதான் யூஸ், சுகர் சாப்பிடுறது ரொம்ப கெடுதல் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருக்காங்க. சோ இதுக்கான எதிர்ப்புகளும் நிறைய வந்துட்டு இருக்கு சமூக வலைத்தளங்கள்ல. உலகத்துல டெய்லி டிஃப்ரெண்ட் ஸ்பீசிஸ் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஸ்பீசிஸோட டிஃப்ரெண்ட் எபிலிட்டிஸையும் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில கெமிலியானோட ஒரு எபிலிட்டியை பத்தி இப்போ ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதோட டங் மூலியமா எப்படி அதோட பிரேவை ஸ்டிக் பண்ணி எடுத்துட்டு வருது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்ச உடனே இதை சமூக வலைத்தளங்கள்ல ஒரு போஸ்டும் பண்ணாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கெமிலியானோட ஸ்டிக்கி டங்ல வந்து ஒரு மியூக்கஸ் சப்ஸ்டன்ஸ் இருக்குமா, அந்த சப்ஸ்டன்ஸ் தான் அதோட பிரேவை எடுத்துட்டு வரதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சப்ஸ்டன்ஸ் ஹியூமன் சலைவாவோட 1000 டைம்ஸ் அதிகமா விஸ்காசிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இத பத்தி சமூக வலைதளங்கள்ல போஸ்ட் பண்ணோம்னா இதுக்கு நிறைய ரீட்வீட்ஸ் வந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இத பத்தி நிறைய வீடியோஸும் கெமிலியான் எப்படி வந்து அதோட பிரேவை எடுக்கும் அப்படின்ற மாதிரி வீடியோஸும் நிறைய போஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்தை இந்த வாரம் நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம வாரம் ஸ்பேஸை பத்தி நிறையவே டிஃப்ரெண்டான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்போ நம்ம பார்க்க போறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்ஸ்டாகிராம்ல ஒரு போட்டோவை போஸ்ட் பண்ணியிருக்காங்க ஸ்பேஸ்ல இருந்து. என்ன போட்டோ அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்பேஸ்ல இருக்க ஒரு கான்ஸ்டலேஷனுக்குள்ள நெபுலா ஃபார்ம் ஆயிருக்கான். இந்த நெபுலா வந்து ஹார்ஸ் ஹெட் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெபுலாக்கு பின்னாடி பிங்க் கலர் கிளவுட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் பிங்க் கலர் கிளவுட்ஸ் வந்துச்சு அப்படின்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா ஹைட்ரஜன் கேஸ்னால தான் பிங்க் கலர் கிளவுட்ஸ் அதுக்கு பின்னாடி வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போட்டோ பார்க்கறதுக்கே ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபேரி டெல்ல இருக்க மாதிரியே இருக்கு இந்த போட்டோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு மத்த கமெண்ட்ஸ்லாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இது ஹார்ஸ் ஹெட் மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னாலும் இதோட ஷேப் எப்படி இருக்கு, இது வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹெட்லெஸ் மேன் வந்து ஓஷன்ல நடக்கிற மாதிரியே இருக்கு இந்த போட்டோவை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரெத் டேக்கிங் போட்டோ அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்பேஸ் இஸ் அமேசிங் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. நிஜமாவே ஸ்பேஸ் இஸ் அமேசிங் தான். நம்ம வார ஹேஷ்டாக் விஞ்ஞானம்ல ஏதாவது ஒரு ப்ராமினன்ட் பர்சனோ இல்ல ஒரு சயின்ஸ் பேஜை பத்தியோ பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வாரம் யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ரிச்சர்ட் டாக்கின்ஸ் அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட பத்தி தான். இவர் ஒரு பயாலஜிஸ்டும் கூட, அது மட்டும் இல்லாம இவர் ஒரு ரைட்டரும் கூட. இவர் எதை பத்தி ரிசர்ச் பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இவல்யூஷன் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி ரிசர்ச் பண்றவர் தான் ரிச்சர்ட் டாக்கின்ஸ். இவரோட ஃபேஸ்புக் பேஜுக்கு 6 lakh people லைக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவரோட ட்விட்டர் ஹேண்டிலுக்கு 1 million ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல இவரை போட்டு சர்ச் பண்ணும்போது 23,000 ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. ஆனா எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரிச்சர்ட் டாக்கிங் ஃபவுண்டேஷன்ஸ் அப்படின்ற பேஜுக்கு தான் இருந்துச்சு. இவர் இன்ஸ்டாகிராம்ல இல்ல, இவருக்கு அஃபிஷியல் அக்கவுண்ட் இன்ஸ்டாகிராம்ல இல்லன்றது இது மூலமா தெரியுது. இந்த ஃபவுண்டேஷன் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சயின்டிஃபிக் எஜுகேஷனை டெவலப் பண்றதுக்காக நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம இந்த பயாலஜிஸ்ட் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களையும் கண்டுபிடிச்சிருக்காரு. இவர் ஒரு சமூக வலைத்தளம்ல ஒரு போஸ்ட் பண்ணாரு அப்படின்னா அது நிஜமாவே ட்ரெண்டிங்கும் ஆயிட்டு இருக்கு. இஸ்ரோ 20 சேட்டலைட்ஸ் கொண்ட ஒரு ராக்கெட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் RLV-TDன்ற ஒரு ராக்கெட்டையும் லான்ச் பண்ணாங்க. இந்த ராக்கெட்டை லான்ச் பண்ணும்போது அந்த ராக்கெட்டில் ஒரு கேமராவை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கேமராலேருந்து அந்த ராக்கெட் லான்ச்சை எடுத்த வீடியோவை இப்போ சமூக வலைத்தளங்களில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. யூடியூப்ல இந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு வியூஸ் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 2 lakh வியூஸ் வந்திருக்கு. ஸ்காட் கெல்லி 1 year ஸ்பேஸில் இருந்துட்டு திரும்பி வரும்போது இவருக்கு எவ்வளோ வரவேற்பு இருந்துச்சோ அதே மாதிரி டிம் பீக்கும் வரவேற்பு இருந்துச்சுன்னு சொல்லலாம். இவர் 6 months தான் ஸ்பேஸில் இருந்தாலும் ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் இவர் நிறைய ஃபோட்டோஸை
போஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம நிறைய வீடியோஸும் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ ஒரு வீடியோவை யூடியூப்ல போஸ்ட் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டிம் பீக் அவர் பாராசூட்ல வந்து எர்த்ல இறங்கும்போது எப்படி அவரை ரெஸ்கியூ பண்ணாங்க அப்படின்ற ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்க பார்த்துட்டு வாங்க. அடுத்த வாரம் ஹேஷ்டாக் விஞ்ஞானம்ல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஹேஷ்டாக் விஞ்ஞானம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யூடியூப்ல ஹேஷ்டாக் விஞ்ஞானம் டைப் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஃபேஸ்புக்ல ஹேஷ்டாக் விஞ்ஞானம்ன்ற பேஜை மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ அடுத்த வாரம் ஹேஷ்டாக் விஞ்ஞானம்ல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.